ஹாய் எவ்ரிவான், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் மிளகு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரசம் காஃப் கோல்டுக்கெலாம் ரொம்ப ஒரு நல்ல ரெமிடிங்க. ஸோ வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஆயில் சேர்த்துட்றேன். நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் பிடிக்காதவங்க நார்மல் ஆயில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை வந்து அரைக்கிறதுக்கும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ அதனால் தாளிக்க நான் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். இப்போது 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இதை வந்து ட்ரை கோஸ் பவுடர் மாதிரி அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாய், மிளகு, சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அரைச்சிட்டு அதை எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு 3 பெரிய பல் பூண்டு 3 to 4 போட்டு இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதில் வந்து அதுலேருந்து கொஞ்சம் நான் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் காரம் எடுத்துக்கிட்டேன். மீதியை வந்து நம்ம புளி தண்ணியிலே மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம அரைச்சிருக்க அந்த விழுதை ஆட் பண்ணிடலாம். ஸோ இது ஆட் பண்ணும்போது ஒரு நல்ல வாசனை வரும். ஸோ நான் வந்து புளி தண்ணியில் வந்து ஒரு மீடியமான சைஸ் தக்காளி, நல்ல பழமான தக்காளி எடுத்து அதை அந்த புளி தண்ணியிலே பிசைஞ்சு ஒரு அரை ஸ்பூன் ரசப்பொடி, ஹோம்மேட் ரசப்பொடி ஆட் பண்ணி கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிடலாம். பசங்களுக்கும் பெரிய ஆளுங்களுக்கும் கோல்டோ காஃபோ இருந்தால் கூட இதை சூப் மாதிரி கூட நீங்கள் குடிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெருங்காயம், இப்போது ரசம் வந்து நுர வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கொஞ்சம் டர்மரிக் சேர்த்துக்கலாம், மஞ்சள் தூள். இப்போது ரசம் நல்லா நுர வந்துடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டு இறக்கிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி காம்பு போட்டுக்கலாம். ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்க்ரீடியன்ஸோடைய ப்ரொபோர்ஷனலாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. ஸோ ரொம்பவே டேஸ்டான ஹெல்த்தியான மிளகு ரசம் ரெடி. இந்த ரசமை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you all soon in next video. Thanks for watching.